உங்களின் மகிழ்ச்சியே எங்களின் நிகழ்ச்சியே. இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க கற்பனையே, யாரையுமே புண்படுத்துவது நோக்கம் அல்ல. அப்புறம் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி எதுவும் பிடிக்கலன்னா கமெண்ட் நல்லா திட்டுங்க, கொஞ்சம் நாளைக்குமா ப்ளீஸ். வணக்கம் பிகில் விஜயா. எஸ், நீங்க யூஎஸ்ல இருந்து ரிட்டர்ன் ஆயிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும்னு உங்களை எது கேட்ச் பண்ணிட்டு கொஞ்சம் சொல்லுங்களா? சப்போஸ் அமெரிக்காவில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு யூடியூப்பில் பார்த்துட்டீங்கன்னா எனக்கு இந்த நிகழ்ச்சியில் ஆடணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. சப்போஸ் நீங்கள் அமெரிக்கா வரணும்னா சொல்லுங்கள், நான் எங்கள் சொந்த செலவுலேயே உங்களை சுற்றி காமிக்கிறேன். ஓகே, நான் நிறைய இடம் போயிருக்கேன். இனியோ உள்ளே போய் நல்லா சிறப்பாக விளாடுங்க. ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ சக்ஸஸோட வரேன். வெல்கம் பிகில் BGR. கேமுக்கு ரெடியா? ரெடி. போய் உங்க இடத்துல சந்தோஷமா உட்காருங்க. வணக்கம். போங்க. நான் கவிஞர் முத்து வைரம். ஓகே, உட்கார். என்னது? உட்கார். சொல்லுங்க கவிஞர் முத்து வைரம், நீங்க நிறைய கவிதைகள் எழுதிட்டதா கேள்விப்பட்டேன். ஆனா நான் எதையும் படிச்சதில்லை. சொல்லுங்களா, உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களா? பூக்களில் இருந்து வருகிறது வாசம், புதிதாய் பிறக்கிறது இங்கு சில நேசம், தினம் தினம் நாம் போடுகிறோம் பல தேசம், என் நிகழ்ச்சி பற்றி உலகமே பேசும். அடுத்துதான் நான் சொல்ல ஐயா, இதுவே போதும். நீங்க கவிதைகளை இங்க கொட்ட வேணாம், உள்ள போய் நல்லா கொட்டு. நிச்சயமாக நான் அன்று சென்று என் கவிதை புலமையை காட்டுகிறேன். வாழ்த்துக்கள். வணக்கம். கவிஞர் முத்து வைரம், ஒரு விஷயம் கேட்க நினைச்சேன். என்ன புறவையோட இருக்கீங்க? என் மனைவி இல்லாமல் நான் இருந்ததே இல்லை. எனக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ இந்த புடவையை பார்த்தா தான் கவிதை கொட்டும். அதுக்காகவே நான் அதை எடுத்துட்டு வந்திருக்கேன். ஓகே, நல்லா பண்ணுங்க. வருகிறேன். வணக்கம். இனியோ பிக் பாஸ் களகட்ட போகுது. முடிவில்லாதவனே முடிக்கும், அதுதான் பிக் பாஸ். முத்து வைரா, கவிதைய இங்க கொட்டக்கூடாது, உள்ள போய் கொட்டுங்க. 99 நாள் இருக்குல்ல, விட்டுருவோமா? வணக்கம் சவுண்ட் செல்லப்பா, உட்காருங்க. சவுண்டு செல்லப்பா, பேரே பயங்கரமா இருக்க. சவுண்டு பயங்கரமா கொடுப்பீங்களோ? ஆக்சுவலா நீங்க சவுண்டு சர்வீஸ் பண்றதாக கேள்விப்பட்டேன். சென்னையில் எங்க நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க. நான் தான் பேசிட்டு இருக்கேன், நீங்க ஒன்றும் பேசவே மாட்டீங்களே. வணக்கம் பிக் பாஸ், என்னை பிக் பாஸில் சேர்த்து கொள்ளவும், அதனால் இன்று மௌன விரதம். இப்படிக்கு சவுண்ட் செல்லப்பா. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஓ, சாமி பக்தி ரொம்ப அதிகமோ? இறைவன் ஆசி உங்களுக்கு நல்லா கிடைக்கட்டும். இவ்வளவு நல்லா விளையாடுங்க. ஆல் தி பெஸ்ட். சவுண்ட் செல்லப்பா, உங்க இடத்துக்கு போங்க. அம்மா மேல எவ்வளவு பாசம். நீ என்ன இருக்கிய? வணக்கம் மிஸ்டர் ட்ரிபிள் பி, வாங்க. நல்லா இருக்கேன் சார். டேக் யுவர் சீட். எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஃபைன் சார். குட். சூப்பராக இருக்கு சார். இப்போ கூட வரும்போது கூட ஒரு கதை பேசுங்க சார். சார் மிஸ்டர் ட்ரிபிள் பி, சொல்லுங்க சார்.
நம்ம இந்த சைடு எல்லாமே சிறப்பாக தான் போயிட்டு இருக்கு. நம்ம வந்த வேலையை மட்டும் சரியா? சரி ஆக்சுவலா ட்ரிபிள் பி பேரே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. ஆமாம் சார். எப்படி அந்த பேர் வந்துச்சு உங்களுக்கு? சார் இது வந்து 3 இயக்குனர் என் முன்னாடி சார். முதல் இயக்குனர் சிகரம் பாலச்சந்திரன் சார். 2வது இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. ஓ 3வது இயக்கத்திலையும் சரி ஒளிப்பதிலும் சரி கொடி கட்டி பாருங்க நம்ம பாரதி சார். அந்த 3 பேரோட பேரும் சார் உங்களுக்கு தெரியுங்களா? அந்த 3 பேரும் சேர்ந்த கலவசம் தானு. அதனால அந்த 3 பேரோட 3 பி 1 2 3 ட்ரிபிள் பி. ஓ கலவை ஆமாம் சார். நீங்க. ஆமாம் சார். சரி, இப்போ ஒரு பி இருக்காரு இல்லையா, அவரை சேர்த்துக்கலையா? சார் அவரும் எல்லாம் ஒன்றும் ஒர்க் பண்ணா சார். அவர் வந்து ஃப்ரெண்டு, யாராவது ஃப்ரெண்டு பேரை பக்கத்தில் போடுவாங்க சார். நீங்களே சொல்லுங்கள். அதனால் எனக்கு ட்ரிபிள் பிங்கிற பேரே போதும் சார். ஓகே, இப்போ உள்ள என்ன விதிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆமாம் சார். சரி சார். சிறப்பாக விளையாடுங்க. ஓகே, ஓகே சார். ஆல் த வெரி பெஸ்ட். தேங்க்யூ சார். தேங்க்யூ சார். தேங்க்யூ. மிஸ்டர் ட்ரிபிள் பி, வணக்கம் பாஸ். டைரக்டர் வேலையை எங்க காட்டாதீங்க, உள்ள போங்க. தேங்க்யூ பாஸ். வாங்க விஜயா. ரொம்ப பாசமோ? விஜயா எனக்கு 2 பொண்ணாச்சு. வசதிக்கு ஒன்று அசதிக்கு ஒன்றுன்னு சொல்லி இருக்கலான்னு பார்த்தா சார் தாங்க முடியல. அதுதான் இங்கே வந்திருக்கேன். பழகி போச்சு. அங்கே வச்சு நான் தூங்கினா தூக்கமே வருது. நமக்கு உடனே அமையாது. வெல்கம் பட்டறை பட்டையா. வணக்கம் பிக் பாஸ்.